ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் கிராமத்தில் இருக்கக்கூடிய இயற்கை வளம் தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து கரண்ட் இல்லை. ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ அடிக்கடி கரண்ட் வந்து நிப்பாட்டிகிட்டே இருக்காங்க. வெயில் காலத்துனாவே கரண்ட்டு தான் நிப்பாட்டுறாங்க. நிப்பாட்டிட்டாங்கன்னா 2 மணி நேரம் 3 மணி நேரம் பக்கம் கரண்ட்டே வீட்டுக்கு வரதே இல்லை. அதுக்காக நம்ம வந்து காட்டில் வந்து உட்காரலான்ட்டு உட்காந்துருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்கு பின்னாடியே காடு தான் இருக்குது. ரொம்ப தூரம் காட்டுக்கு போகணும் அப்படின்னு எல்லாம் இல்லை. எங்கள் வீட்டுக்கு பின்னாடியே காடு இருக்குது. எங்கள் காட்டில் பார்த்திங்கன்னா என்ன போட்டிருக்கான்னு பார்த்தீங்கன்னா சோளம் தான் போட்டிருக்காங்க. ரொம்பவே நல்லா இருக்குது, பார்க்கவும் நல்லா இருக்குது. இங்கே உட்காந்து காற்று வாங்கினா அவ்வளோ சூப்பராக இருக்குது. இயற்கையாகவே காற்றுலாம் வருது. அதுக்காக தான் சும்மா நம்ம காற்று வாங்க வரலாம் அப்படி நம்ம இயற்கையான கிராமத்தில் உள்ள இயற்கையான காட்டையும் நம்ம காமிச்சலான்ட்டு நம்ம வீடியோ எடுக்கிறோம். இப்போ பாருங்கள், பக்கத்தில் எல்லாம் ஆடு மாடுலாம் மேய்ச்சிட்டே இருக்காங்க. பார்த்திங்கன்னா சோளம் எல்லாமே விளைச்சல் சோளத்தை போட்டிருக்காங்க. முத்து சோளம் போட்டிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து வயக்காட்டில் தான் முத்து சோளம் போட்டு நல்லா பயிர் விட்ருக்காங்க. பயிரெலாம் நல்லா முளைஞ்சி வந்துருக்கு. வாங்க அது எப்படி இருக்குது பார்க்கலாம். எல்லாமே முத்து சோளம் தான். இப்போ தான் தை மாதம் தான் முத்து சோளம் வந்து எல்லாம் உடச்சி எல்லாம் உழவு ஓட்டினாங்க. இப்போ மறுபடியும் வந்து வயக்காட்டில் வந்து முத்து சோளம்லாம் ஊனியிருக்காங்க. பார்க்கவும் நல்லா இருக்குது, சூப்பராகவும் இருக்குது. காற்று பார்த்திங்கன்னா நல்லாவே அடிக்குது. இங்கே பக்கத்துலலாம் பார்த்திங்கன்னா இல்லை ஆடு மாடுலாம் நிறையவே மேய்ஞ்சிக்கிட்டே இருக்குது. நம்ம விவசாயிங்கள்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட வயலை வந்து சும்மா விடாமல் ஏதாச்சும் ஒரு பயிரெலாம் செஞ்சிகிட்டே இருக்காங்க. பயிர் போட்டுகிட்டே இருக்காங்க. நல்லபடியாக வளர்ந்து வந்திருக்கோம். பாருங்கள், நல்லாவே வளர்ந்து வந்துடுச்சு. விவசாயம் வந்து இருக்கிறதுக்கு இப்போ வர வர அழிஞ்சிட்டே இருது. இனிமேலாச்சும் அழியாமல் விவசாயத்தை காப்பாற்றுவோம். அதுக்கான வீடியோ தான் இது. இந்த வீடியோ பார்த்துட்டு கண்டிப்பாக நம்மளும் விவசாயம் பண்ணுற நிலத்தை வந்து யாரும் தேவையில்லாத விஷயத்துக்கெல்லாம் நீங்களாம் பயன்படுத்தாதீங்க. பாருங்கள், பயிர் நல்லாவே முளைஞ்சி வந்திருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. தேங்க்யூ.